कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे। प्रणाम बालाजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் हरे ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हरे हरे कृष्णा माता जी। மாதாஜி இன்னைக்கு தாரிணி மாதாஜி வரலன்னு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சொன்னாங்களா? சொல்லல माता जी। அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை மாதாஜி, அதனால இன்னைக்கு என்ன கிளாஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. ओके ओके माता जी। இன்னும் எத்தனை பேர் ஜாயின் பண்ணுவாங்க மாதாஜி, எனக்கு எதுவும் தெரியல. ஒரு 9 பேர் வருவாங்க माता जी। இன்னும் கொஞ்சம் ஆகி பார்க்கணுமா, ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிடலாம் माता जी, இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்ல வந்துருவாங்க எல்லாம். ஓகே மாதாஜி, நீங்கள் அட்டண்டன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறீங்களா மாதாஜி? பாத்துக்கிறேன் माता जी। ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे, गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादे वशत्यादेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदम। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். L2 கிளாஸ்க்கு வந்து அனைத்து பக்தர்களையும் இஸ்கான் மங்களூர் சார்பாக அன்போட வரவேற்கிறேன். ஒரே நிமிஷம். இன்னைக்கு உங்கள் மாதாஜிக்கு பதில் நான் தான் எடுக்கிறேன். எந்த டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட தைரியமாக நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரையில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து 13வது சாப்டர் தானே மாதாஜி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மாதாஜி ஆமா அதான். माता जी। ஓகே, நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஓகே.
இந்த ஸ்லோகம் வரையிலும் படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13.15 வரையிலும் உள்ள ஸ்லோகம் வரையிலும் படிச்சிருக்கீங்களா? 14 வரைக்கும் மாதாஜி. 14 வரையிலும் படிச்சிருக்கீங்க. 15 ஆமாங்க பார்ப்போம். ஆமாங்க. ஓகே ஓகே. யாராச்சும் எனக்கு ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வேந்திரிய குணாபாஷம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அக்ஸ்தம் சர்வ புருஷைவ நிர்குணம் குணபோக்தரு எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாளிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த சாப்டர்ல நம்ம வந்து என்ன பாக்குறோம்? கஷேத்திரஜ விபாக யோகா இந்த சாப்டர் இல்லையா? கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜன்னா யாரு, அப்புறம் வந்து ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, இதெல்லாம் படிச்சுட்டு வரோம். அறிவுன்னா என்ன, எல்லாமே படிச்சுட்டு வரோம். கஷேத்திர அப்படிங்கிறது என்ன சொல்லுமா? யாராவது சொல்றீங்களா கஷேத்திரம்னா என்னன்னு? ஹரே கிருஷ்ணா. கஷேத்திரம்னு எதை குறிக்குது? கோவில். இந்த சாப்டர்ல எதை குறிச்சு சொல்லுது? கஷேத்திரம் இந்த சாப்டரை பொறுத்தளவும் கஷேத்திரங்கிறது நம்ம உடலை குறிக்குது. உடல். ஓகேங்க. உடலை குறிக்குது. கஷேத்திரங்கிறவர் யாரு? கஷேத்திரஞன் அப்படின்னா ஜீவாத்மா, உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா நம்மளுடைய ஆத்மா, அதுதான் கஷேத்திரஞன். அது மட்டும் இல்ல, கஷேத்திரஞன் 2 பேர் இருக்காங்க. ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா, 2 பேர் இருக்காங்க இல்லையா? அது படிச்சீங்களா? படிச்சேங்க. இப்ப வந்து கஷேத்திரம்னா நம்ம உடல், கஷேத்திரஞன்னா நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா பிளஸ் பரமாத்மா 2 பேரையும் குறிக்குது. ஞானம் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா, நாம இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரங்கன்னா யாரு, பரமாத்மான்னா யாரு, இதை பற்றிய ஞானத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம்னு சொல்லப்படுது. அப்புறம் ஞேயம், அறிய வேண்டிய பொருள் எது? பரமாத்மா பற்றிய பொருளை தான் நம்ம அறிஞ்சுக்கணும். இறைவனை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நம்ம இந்த சாப்டர்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப அது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை பற்றிய குணங்களை தான் இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? எல்லா புலன்களுக்கும் மூல காரணம். நம்முடைய புலன்களுக்கெல்லாம் அதிபதி யாரு? பகவான் கிருஷ்ணர். அதனாலதான் அவருக்கு வந்து ரிஷிகேஷர் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷிகேஷர் அப்படின்னாலே புலன்களின் அதிபதி அப்படின்னு அர்த்தம். அதுதான் நம்மளுடைய புலன்களுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய பரமாத்மா. அதுதான் அவர் தான் நம்ம புலன்கள் எல்லாம் என்ன செய்யறாரு? சரி வழியா நடத்துறாரு. நம்மள வந்து சரி எந்த வழியில நம்ம போகணுமோ அந்த வழியில போறதுக்கான இது பண்றாரு. அதே சமயம் அவருக்கு தனிப்பட்ட புலன்கள் இருக்கா அப்படின்னா அவருக்கு இருக்கு. ஆனா நம்மளை போல புலன்கள் கிடையாது, பௌதீக புலன் கிடையாது, ஆன்மீக புலன்கள். அவர் வந்து என்ன செய்வாரு? கண்ணால சாப்பிடுவாரு, கையால நடப்பாரு. நம்மளால செய்ய முடியுமா அதெல்லாம்? ஆனா அவரு அதெல்லாம் செய்வாரு. அவருடைய புலன்கள்லாம் ஆன்மீகமானது. அதான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. அவர் தான் வந்து என்ன செய்யறாரு? எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிக்கிறார். வந்து படைக்கிறது யாரு? கிரியேட்டர் அவர் தான். அப்புறம் நம்மளை காக்கும் கடவுள் யாரு? விஷ்ணு. அப்புறம் அதே சமயம் அனிலேட்டர் யாரு? அழிக்கிறதும் அவர் தான். எல்லாமே நம்ம வந்து படைத்து காத்து அழிப்பவர் அனைத்தும் யாரு? நம்ம பகவான் கிருஷ்ணர். அவர் தான் வந்து நம்ம இதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறாரு. இருப்பினும் அவர் பற்றற்றவராக இருக்கிறார். அவர் பூலகத்துக்குள்ள வந்து இருந்து நம்ம எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயும் இருக்கிறார்னாலும் அவர் எப்படி இருக்கிறார்? நம்மளை போல ஆசையோட எல்லாம் இல்ல, பற்றற்ற நிலையில இருக்கிறாரு. அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கையோட குணங்கள் என்னென்ன யாராவது சொல்ல முடியுமா? இயற்கையின் குணங்கள் 3 குணங்களை படிச்சிருப்பீங்களே லெவல் 1ல. 14 சாப்டர் ஃபுல்லா அதுதானே படிச்சீங்க?
ஓகே. சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் 3 குணங்களை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க, மறந்துருப்பீங்க போல. அந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நாமெல்லாம் அந்த குணத்துல வந்து கட்டுண்ட நிலையில இருக்கிறோம். ஆனா பகவான் வந்து அதுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறாரு. அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். அந்த குணங்களுக்கு எஜமானர் யாருன்னா பகவான் தான். மாயையே வந்து மாயைக்குள்ள நாம மாட்டிக்கிட்டு இருக்கோம். மாயையின் எஜமானர் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர் தான் நம்ம இதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறார். எத்தனை அவருடைய விரிவங்கங்கள்ல படிச்சிருப்பீங்க. 7th சாப்டர்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் யார் வரா? கார்ணோகத்தை விஷ்ணு வராரு. அவர் வந்து என்ன பண்றாரு? பிரபஞ்சங்கள் எல்லாம் படைக்கிறாரு. எல்லா பிரபஞ்சங்களையும் நம்ம இருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சம் இது. இதை போல பல்லாயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பிரபஞ்சங்கள் இந்த வானத்துல மிதந்துகிட்டு இருக்கு. அந்த வானத்துக்குள்ள இருக்க ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள்ள யாரு உள்ள போறாரு? கார்ணோகத்தை விஷ்ணுவா ஒருத்தர் வந்து உள்ள போறார். அவர் தான் வந்து இந்த பிரபஞ்சங்களை தாங்கிட்டு இருக்காரு. அவருடைய நாபிக்கமலத்துல இருந்து தான் யார் வரா? பிரம்மதேவர் வராரு. அவருடைய இன்னொரு விரிவங்கமா இருக்கக்கூடியவர் தான் ஷீரோகதாயி விஷ்ணு. அவர் என்ன செய்யறாரு? பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்காரு. அவரு தான் நம்முடைய இதயத்துல பரமாத்மா ரூபத்துல இருக்கிறவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது? கார்ணோகதாய் விஷ்ணு, அடுத்தது வந்து கர்ப்போகதாய் விஷ்ணு, 3வதா ஷீரோகதாய் விஷ்ணு. இப்படி அவருடைய விரிவங்கங்கள் வருது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், மறக்கக்கூடாது. அடுத்தது இதுல வந்து என்ன சொல்லிட்டு பரமாத்மா பரமாத்மா பத்திய டெபினேஷன் இதுல வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய புலன்கள் தெய்வீகமானவை. நம்முடைய புலன்கள் எப்படிப்பட்டது? பௌதீகமானது. ஆனா அவருடைய புலன்கள் வந்து தெய்வீகமானது. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் அவரே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவர்கிட்ட வந்து புலன்கள் கிடையாதுன்னா நம்மளை போன்ற புலன்கள் கிடையாது. அவருடைய புலன்கள் அனைத்தும் அதான் நான் சொன்னேன் இல்லையா, கண்ணால் இப்ப வந்து பெருமா கோயில்ல பாத்தீங்கன்னா பிரசாதம் கொண்டு வச்சு கண்டருளை பண்ணுவாங்க. கண்டருளை பண்ணுதல்னா என்ன? அவர் கண்ணாலேயே அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுக்கிறார் அப்படிங்கிற அர்த்தம். அத போல அவர் வந்து வைகுண்டத்துல இருக்கிறாரு, கோலோகத்துல இருக்கிறாரு. நம்ம ஆனா கூப்பிட்ட நாளைக்கு கஜேந்திரனுக்கு எப்படி வந்தாரு? ஆதி மூலமேன்னு கூப்பிட்டோன்னா அடுத்த நிமிஷம் கருட வாகனத்துல பறந்து வராரு இல்லையா? அந்த மாதிரி அவர் வந்து ஒரு நிமிஷத்துல வைகுண்டத்துல இருந்து இங்க இறங்கி வர முடியும். அப்படிப்பட்ட புலன்கள் அவருடைய புலன்கள் அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் முழுமுதற் கடவுள் எப்போதும் தெய்வீகமானவர். அவர் எப்படிப்பட்டவர்? தெய்வீகத்தன்மையில இருக்கக்கூடியவர். அவரது தலை, முகம், கரங்கள் அல்லது கால்களை நம்மால் காண முடியாவிட்டாலும் நம்மளால பார்க்க முடியுமா? அவருக்கு கால் இருக்கா, கை இருக்கா அப்படின்னா நம்மளுடைய பௌதீக கண்களை கொண்டு பார்க்க முடியாது. அர்ஜுனனுக்கு வந்து ஒரு திவ்ய கண்களை வந்து பகவான் கொடுக்கிறாரு. அதை வச்சுதான் அவர் என்ன செய்யறாரு? விஸ்வரூபத்தையே அவர் பார்க்கிறாரு. இல்லைன்னா அவரால் பார்க்க முடியாது. சாதாரண நம்ம பௌதிக கண்களை கொண்டு அவரை பார்க்க முடியாது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவருக்கு என்ன இருக்கு? அவருக்கு இந்த மாதிரி புலன்கள்லாம் இருக்கு. தலை, முகம், கரம், கால் எல்லாமே இருக்கு. ஆனா நம்மளுடைய கண்களால அவரை பார்க்க முடியாது. நாம எப்ப பார்க்க முடியும்? பகவானுடைய நிலை, அந்த பிரம்மபூத நிலை அப்படின்னா என்ன? நம்ம கிட்டத்தட்ட பகவானுடைய நிலைக்கு உயரும் பொழுது நம்மள்ட்ட இருக்க மனசுல இருக்க களங்கங்கள்லாம் நம்ம மனசுல இருந்து நீங்கி நாம சுத்த சத்துவ நிலைக்கு எப்போ உயர்றோமோ அப்போ வந்து நம்ம பகவானுடைய உருவத்தை நம்மளால பார்க்க முடியும், உணர முடியும். பரமஹம்சர்கள்லாம் அப்படிதான் வந்து பகவானை பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பகவான் எப்படிப்பட்டவர்? நடுநிலையானவர். அவர் தான் வந்து என்ன செய்யறாரு? இந்த உலகத்தை படைக்கிறாரு, காத்து ரட்சிக்கிறாரு. நமக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் தான் கொடுக்கிறாரு. அது பின்னாடி வர ஸ்லோகங்கள்ல அவர் நமக்கு எப்படியெல்லாம் பராமரிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவருக்குன்னு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னா எந்த ஒரு தேவையும் இல்லை. ஏன்னா அவருக்கு ஆத்மாராமாம்பாங்க. ஆத்மாராமன்னா என்ன? தன்னிலே தானே வந்து அவருக்கு தேவையானது எல்லாம் தனக்கு தேவையானது எல்லாம் அவரால் ஏற்படுத்திக்க முடியும். தன்னிறைவு பெற்றவர். அவருக்கு வந்து நாமளுடைய உதவி எதுவுமே தேவை கிடையாது. அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து பற்றற்ற நிலையில தான் எப்போதும் இருக்காரு. அவர் செய்யக்கூடிய செயல்கள்லாம் பற்று இருக்க மாதிரி நமக்கு தெரியும். ஆனா அது நமக்காக, அது வந்து நம்ம அதாவது பக்தர்களுக்காக அவர் வந்து இறங்கி வந்து செய்வாரே தவிர பகவான் என்றுமே எப்படி இருக்கிறாரு? பற்றற்ற நிலையில இருக்கிறாரு. அப்படிப்பட்டவர் தான் பரமாத்மா. இதெல்லாம் பரமாத்மாவுடைய குணாதிசயங்கள். அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க, அவர் தோன்றும் பொழுது, பகவான் தோன்றும் பொழுது எப்படி வராரு, தன்னுடைய சுய உருவத்துல. இப்ப கிருஷ்ணரா வந்தார் இல்லையா, அதுதான் கோலோகத்துல இருக்கக்கூடிய அவருடைய சுய ரூபம். அந்த ரூபத்தோட, அந்த புல்லாங்குழல் வாசிட்டு 2 கை ரூபத்தோட, மயிலிறக தலையில சரியிட்டு பீதாம்பர உடையோட வரார் இல்லையா, அதுதான் அவருடைய சுய ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் எப்படி வராரு, எந்த சக்தியில வராரு, அவருக்கு எண்ணற்ற சக்திகள் இருக்கு. அதுல 3 சக்திகள் முக்கியமான சக்தி. யாரா சொல்ல முடியுமா? 3 முக்கியமான சக்திகள் என்னென்னன்னு? ஹரே கிருஷ்ணா. மத்தஜி, ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல தெரியுமா? சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க. 3 அவருக்கு வந்து முக்கியமான சக்திகள் 3 சக்தி என்னென்ன? தெரியலையா? ஓகே. அவருடைய அந்தரங்க சக்தி மூலமா தான் அவர் வந்து அவருடைய அவதாரங்கள்லாம் வெளியில வராது. அவருடைய பகிரங்க சக்தின்னு சொல்றபடிதான் இந்த பிரபஞ்சங்களை அவர் உருவாக்குறாரு. அவருடைய நடுத்தர சக்தியில தான் நாம, அதாவது உயிர்வாழிகள் அனைத்து பேரும் வரோம். இப்படி 3 சக்திகள் வந்து அவர்கிட்ட இருக்குது. அதாவது நிறைய சக்திகள் இருக்கு, இந்த 3 முக்கியமான சக்திகள். அப்படிதான் பகவான் வந்து சுய ரூபத்துல தோன்றும் பொழுது அந்தரங்க சக்தியின் மூலமாக தோன்றுகிறார் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அவர் நிர்குணா, அவருக்கு வந்து எந்தவித குணங்களும் கிடையாது. இப்ப வந்து நம்மள்ட்ட என்னென்ன குணம் இருக்கு? சத்துவ குணம் பாத்தீங்கன்னா, நம்ம சாத்வீக குணமா நல்ல பிள்ளையா நம்ம இருப்போம். திடீர்னு பார்த்தா ரஜோகுணம் வந்து நம்மள்ட்ட பேராசை வந்துடும். அது எடுத்தே ஆகணும், அது வாங்கியே ஆகணும் அப்படின்னு. திடீர்னு நம்ம வந்து உடல்ல வந்து சோம்பல் வந்துடும், தூக்கம் வரும், மயக்கம் வரும். அதெல்லாம் வந்து நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தமோ குணங்கள். இந்த 3 குணங்களும் அவருக்கு கிடையாது. நிர்குணா அப்படின்னு பேரு அவருக்கு. அந்த மாதிரி நிலையில சுத்த சத்துவ நிலையில அவர் இருக்கிறாரு. ஆனா அந்த 3 குணங்களுக்கும் எஜமானர் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறது. இதெல்லாம் பரமாத்மாவுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் பண்புகள் அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. எங்கும் நிறைந்தவர். எங்க எங்க நிறைஞ்சிருக்காரு? உயிர்வாழிகளின் உள்ளம் புறமும். நம்ம இதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த உலகம் எங்கும் எங்க இருக்கிறாரு? எல்லா உயிர்வாழிகளுடைய இதயத்திலயும் இருக்கிறாரு. அசைவன அசையாதனன் எல்லாவற்றுக்குள்ளும் அவர் இருக்கிறாரு. அதே சமயம் கோலோகத்திலையும் இருக்கிறாரு, வைகுண்டத்திலையும் இருக்கிறாரு. அதான் எங்கும் புறமும் இருக்கிறார். அப்புறம் புலன்களின் தோற்றுவாய். நம்மளுக்கு புலன்கள் எல்லாம் உண்டாக்குனது யாரு அப்படின்னா பகவான் தான். ஆனா அவருக்கு தனிப்பட்ட புலன்கள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நம்மளை போன்ற புலன்கள் அவருக்கு கிடையாது. அதே சமயம் ஆன்மீக புலன்கள் உண்டு. ஆன்மீக புலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பகவானை நெருங்கினாதான் நம்மளால உணர முடியும். மிக உயர்ந்த நபர், எல்லாரை விட உயரம். ஏன்னா ஆதி புருஷன் அவர்தான். முதல் எப்ப தோன்றினார் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த நிலையிலும் மிக உயர்ந்த நிலையில பகவான் இருக்கிறாரு. ஆத்மாக்களின் புலன்களின் தோற்றுவாய். நம்முடைய புலன்களுக்கெல்லாம் தோற்றுவாயா இருக்கிறது யாரு? பகவான். அப்புறம் பிளவுகள் அற்றவர், அனைவரின் இதயத்திலும் வீற்றுள்ளார். இது எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க? பரமாத்மாவுடைய பண்புகளா சொல்லி இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், இல்லைன்னா அடுத்த ஸ்லோகம் போலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. பகிர் அந்தஷ்ச பூதானாம் அச்சரம் சரம் ஏவச்ச சூக்ஷ்மத்வாத் தத் அவிக்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகேச்ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமானவர் என்பதால் ஜடப்புலன்களில் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம சொன்னதுதான். இன்னும் அவரை பத்திய விளக்கங்கள்லாம் இந்த ஸ்லோகத்திலையும் சொல்லி இருக்கிறாங்க. பரம உண்மை, அவர் தான் பரம உண்மை. எல்லா உயிர்வாழியும் உள்ளும் புறமும் இருக்கிறார். நம்ம உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கிறாரு, நமக்கு வெளியிலையும் இருக்கிறாரு. ஆனா நம்ம கண்ணுக்கு புலப்படாதவரா இருக்கிறாரு. அவர் நம்ம உயிர்வாழிகள்ல மட்டும்தான் இருக்காருன்னா உயிரற்ற பொருள்கள்லயும் இருக்கிறாரு. உயிரற்ற பொருள்லாம் நம்ம டேபிள் சேர் அப்படின்னு நம்ம வீட்டுல எல்லாம் இருக்கு இல்லையா,
மரம், மலை, அப்படிங்கிறது அதெல்லாமும் பகவான் வந்து உள்ளுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சூட்சுமமானவர், மிக மிக சூட்சுமமானவர். நம்மளுடைய ஆன்மாவே எவ்வளவு பெருசு, யாருக்கா சொல்ல தெரியுமா? நம்மளோட ஆத்மாவோட சைஸ் என்னன்னு? ஹரே கிருஷ்ணா. செகண்ட் சாப்டர்ல படிச்சிருக்கீங்களே, லெவல் 1ல. நம்மளுடைய முடியோட நுனியில 10,000ல் 1 பங்கு தான் நம்முடைய ஆன்மா. நம்மளுடைய ஆன்மாவே நம்மளால பார்க்க முடியாது. எது வச்சு? நம்ம வந்து இது மிரர் வச்சு கூட பார்க்க முடியாது நம்மளால. அந்த அளவுக்கு சூட்சுமமானது நம்ம ஆன்மா. அதை விட சூட்சுமமானவர் பகவான், பரமாத்மாவா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டார். நம்மளுடைய இந்த புலன்களை வச்சுக்கிட்டு, நம்மளுடைய புலன்கள் எப்படி இருக்குன்னா குறைவுடைய புலன்கள். அந்த புலன்களை வச்சுக்கிட்டு பகவானை நம்ம பார்க்கலாம், அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா முடியாது. அதற்கு அப்பாற்பட்ட நிலையில பகவான் இருக்கிறாரு. நாம வந்து பார்க்கணும்னா நம்ம பக்தி தொண்டாற்றி அவரை நெருங்கணும். அப்பதான் அவரை வந்து நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக மிக தொலைவு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபஞ்சமே 7 வித லேயர்ல மூடி இருக்கு. அதை தாண்டி வந்து என்ன இருக்குது? பிரஜாநிதி இருக்கு. அதை தாண்டி வந்து வைகுண்டம், கோலோகம் எல்லாம் இருக்கு. அது வந்து எத்தனை எத்தனை யோஜனை தூரமோ இருக்குது. அத்தனை யோஜனை தூரத்துக்கு தொலைவில் இருக்கிறார் பகவான். அதே சமயத்தில் நமக்கு அருகிலும் இருக்கிறார். நமக்கு அருகில இருக்கிறார், நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிறார் அப்படிங்கிறது. அதனாலதான் நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து கேட்ட உடனே அவருக்கு அடுத்த நிமிஷம் வராரு. திரௌபதியை துகிலூரி இருந்தாங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்க? அவங்கள அழைக்கிறாங்க, கோவிந்தா அப்படின்னு. அவங்க எப்ப கை தூக்குறாங்களோ அடுத்த நிமிஷம் அவர் வந்து என்ன செய்யறாரு? அவங்களுக்கு வந்து புடவையை சுரந்து அவரை காப்பாத்துறாரு. அப்பன்னா அவ்வளவு தூரத்துல இருக்கிறவரால எப்படி உதவி செய்ய முடியும்? நமக்கு அருகிலையும் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் என்ன செய்ய சொல்லியிருக்காங்க? அவரால் அனைத்தும் இயலும். அவரால் செய்ய முடியாத எதுவுமே இருக்காது. அவரின்றி அணுவும் அசையாது, ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் அவர் இருக்கார். எல்லாவற்றின் உள்ளும் புறமும் இருக்கிறார். அவரை வந்து நம்மளுடைய புலன்களால பார்க்க முடியாது. நம்ம படிச்சதுதான் இப்ப மறுபடியும் வருது. தொலைவில் இருக்கணும், அவர் அருகிலும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 17 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. யாராவது படிக்கிறாளா மாதாஜி? நீங்க படிங்க மாதாஜி. அவிபக்தம் ச பூதேஷு விபக்தம் இவ ச ஸ்திதம் பூத பர்த்ரு ச தத் ஞேயம் கிரசிஷ்ணு பிரப விஷ்ணு ச. எல்லா உயிர்களுக்குமுடைய பரமாத்மா பிரிந்து இருப்பதாக தோன்றினாலும் அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கின்றார். அவரே எல்லா உயிர் வாழிகளையும் காப்பவர் என்ற போதிலும் அழிப்பவரும் விருத்தி செய்வரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? உயிர்களுக்கிடையே எல்லா உயிர்கள்னா அப்ப நம்ம வந்து நம்ம மட்டும் இல்ல, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உயிர்வாழிகள், மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள், பறவைகள், நீர் வாழ்வன, நிலத்தில் வாழறது, தேவர்கள்னு பலவிதமான உயிர்வாழிகள்லாம் இருக்காங்க. மொத்தம் 84 lakhs உயிர்வாழிகள் இருக்காங்க இல்லையா? அத்தனை உயிர்வாழிகளுக்குள்ளேயும் பரமாத்மாவா பகவான் வந்து இருக்கிறாரு. அப்போ உள்ளுக்குள்ள அத்தனைக்குள்ளேயும் ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்குள்ளேயும் அவர் இருக்காருன்னா பகவான் பிரிஞ்சு பிரிஞ்சு தனித்தனியா போய் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம தோணும் இல்லையா? நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நம்ம வீட்டுல ஒரு சாப்பிட்ற ஒரு பண்டம் இருக்குன்னா அதை நம்ம வந்து ஆளுக்கு கொஞ்சமா கிள்ளி கிள்ளி கொடுப்போம். ஒரு பெரிய கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதை வெட்டி துண்டு துண்டா வெட்டி நம்ம ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அது பிரிச்சிருது, அந்த கேக் வந்து பிரிஞ்சு போகுது. அத மாதிரிதான் வந்து இப்ப பரமாத்மா வந்து எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயும் இருக்கிறாருன்னா பகவான் பிரிஞ்சிருக்காரா அப்படின்னா இல்ல. அவர் ஒருவரே தான், அவரை வந்து பிரிக்கவே முடியாது. ஆனா அவர் வந்து என்ன செய்யறாரு? பல விரிவங்கங்களா அவர் தன்னை விரிச்சுக்கிறாரு. ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்குள்ளேயும் தன்னை வந்து தனித்தனியா அவர் வந்து விரிவங்கம் பண்ணி எல்லாருக்குள்ளேயும் அவர் இருக்கிறாரு. அவர் ஒருவர் தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரே வந்து நம்மளை காக்குறவரு, அவரே நம்மை அழிப்பவர், அவரே நமக்கு விருத்தி செய்பவர். அதாவது ஒரு காலகட்டம் வரையிலும் என்ன செய்வாங்க? இந்த கலியுகம் வந்து 4,32,000 வருடங்கள்.
அந்த 4,32,000 வருடங்கள் முடிஞ்சோன்னா இந்த கலியுகம் முடிஞ்சு அடுத்தது சத்தியயுகம் ஆரம்பிக்கும் போது ஒரு பிரளயம் வருது. அப்ப பிரளயத்துல என்ன செய்யும்? எல்லாம் அழிவு வரும். அந்த அழிவு நேரத்துல எல்லாம் பகவானுடைய உடல்ல போய் அடங்கிடும். மறுபடியும் அவர் என்ன செய்வாரு? கிரியேட் பண்ணுவாரு. எல்லா உயிர்வாழிகளையும் பிரபஞ்சங்களையும் உருவாக்குவாரு. அப்புறம் அவங்களெல்லாம் காப்பாத்துவாரு. இப்படி அவருடைய வேலையை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கறதே நம்ம புரிஞ்சுக்கணும். பரமாத்மா ஒருவரே என்ற போதும் அவர் பிரிக்கப்பட முடியாதவர். இவர் தான் 4 கை ரூபமுடைய மகாவிஷ்ணு. இவர் ஒருத்தர் தான் நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா. யாருன்னா இவர் தான். நல்லா பார்த்துங்க, இவர் தான் நம்முடைய இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. 18 படிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஷியோ திஷாம் அபிதஷ் ஜிஜோதிஸ் தமஸ் பர உச்சதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் கிருது சர்வ விஸ்திதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பரமாத்மா இன்னும் அவருடைய பண்புகளை இன்னும் சொல்றாங்க. பிரகாசிக்கும் பொருட்கள், நம்ம உலகத்துல பிரகாசிக்கும் பொருட்கள் என்னென்ன இருக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சூரியன் மாதாஜி. கரெக்ட். ஹரிபோல். சூரியன் சந்திரன். இப்ப பிரகாசிக்கக்கூடிய அந்த சூரியன் சந்திரனுக்கெல்லாம் எங்கே அந்த ஒளி வருது அப்படின்னா பகவான்கிட்ட தான் அந்த ஒளி வருது. அவருடைய கண்கள்னு சொல்லுவாங்க. ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன்பாங்க. அவருடைய விஸ்வரூப தோற்றத்துல ஒரு கண்ணு சூரியனும் ஒரு சந்திரனும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு ஒளி கொடுக்கறது யாருன்னா அவர்கிட்ட தான் அவர் ஒளிய வாங்குது. அவருடைய முயற்சியில தான் இது அவங்க இடத்துல அவங்க சுத்திட்டு இருக்காங்க. சந்திரனும் சூரியனும் அந்தரமா சுத்திட்டு இருக்காங்கன்னா எப்படி? பகவானுடைய அருளால அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் இருட்டுக்கு அப்பாற்பட்டவர். அவர் ஒளி, அவர் பிரகாசம் மிகுந்தவர். அவர் இருக்க இடத்துல எங்க இருக்கும்? இருள் இருக்காது. அவர் வந்துட்டாலே அந்த இடத்துல வெளிச்சம் வந்துடும். அதனால இருளுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயம் தோன்றாதவர், நம்முடைய கண்களுக்கு தோன்றாதவர். எதனால அவர் நமக்கு தோன்ற மாட்டேங்கிறாரு? நமக்கு என்ன செய்யறாங்க? இங்க மகாமாயைங்கிற அந்த திரை நம்மள மூடிக்குது. பகவான யோக மாயாங்கிற திரை மூடி இருக்குது. அப்ப நம்ம கண்களுக்கு அவர் தோன்ற மாட்டேங்கிறார். ஆனா அவர் தான் அறிவு. நாம அறிய வேண்டிய பொருள் யாருன்னா பகவான் தான். அவரே அறிவு, அறியப்படும் பொருளும் அவர் தான். அறிவோட இலக்கும் அவர் தான். நம்ம அறிய வேண்டிய பொருள் எது அப்படின்னா பகவான். அவர் தான் இலக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எங்க இருக்கிறாரு? நம்மளுடைய இதயத்துல இருக்கிறாரு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் இங்க நடுநிலையில இருக்கிறாரு. சுற்றி பாருங்க, எல்லா தேவர்களும் பிரம்மர் உட்பட எல்லா தேவர்களும் என்ன செய்யறாங்க? அவர் சுற்றி நின்று அவரையே வச்ச கண் வாங்காம பாக்குறாங்க. அந்த அளவுக்கு தேவர்கள் எல்லாம் விட மேன்மை நிலையில அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பகவானே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அதுதான் இப்ப நம்ம பார்த்ததுதான். அததான் இங்க திரும்பவும் சொல்லி இருக்கிறாங்க. 19 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது சேத்திரம் ஞானம் ததா ஞானம் நேயம் சோக்தம் சமாசத மத் பக்த ஏதத் விஜ்ஞானிய மத் பவா யோப பத்யதே. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், சேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், கேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்க? செயல்களின் களம். செயல்களின் களம்ங்கிறது தான் இங்க கஷேத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கஷேத்திரம்ங்கிறது தான் நம்மளுடைய உடல் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம். இப்ப அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது அறிவு. அறிவுன்னா என்ன? ஞானம். என்னென்ன அறிவு? ஃபர்ஸ்ட் ஒரு 8 ஸ்லோகத்துல படிச்சிருப்பீங்க. 8ல இருந்து 12 வரலாம். அதம்பித்வம் அமானித்வம் அதம்பித்வம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா
அந்த அறிவுனா என்னென்ன அப்படிங்கிறத நமக்கு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாரு பகவான். அதெல்லாம் தான் ஞானம். அது இல்லாதவங்க அறிவு இல்லை அப்படிங்கிறாரு. அது தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் அறிவு அப்படிங்கிறாரு. அடுத்தது அறியப்படும் பொருள் எது? ஞேயம் அப்படிங்கிறது எது? பகவான் பரமாத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் அறியப்படும் பொருள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதை பத்தி எல்லாம் என்ன சொல்லியிருக்காரு இந்த சாப்டர்ல? களத்தை பத்தி, அதாவது உடலை பத்தியும், உடல் எத்தனை விதமான மூலக்கூறுகளால் ஆனதுன்னு நான் சொன்னேன், 24 எலிமெண்ட்ஸ் இல்லையா? அது என்னென்னு யாருக்கா சொல்ல தெரியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, நான் கடைசியா சொல்றேன் உங்களுக்கு. இப்ப வந்து நம்ம உடல் வந்து 24 மூலக்கூறுகளால் ஆனது. உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அறிவுனா என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அறியப்படும் பொருளா இருக்கக்கூடிய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே வந்து என்ன சுருக்கமாக, மிக மிக சுருக்கமா இதுல வந்து யாரும் சொல்லியிருக்காரு பகவத்கீதையில. இது விரிவா படிக்கணும்னா நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிச்சோம்னா இதை டீட்டெயில்டா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க? சாதாரணமா இருக்கக்கூடிய இந்த பகவத்கீதை படிக்க வராத மக்களுக்கு புரியுமா? நம்ம உடல் எதனால் ஆனது, நம்ம ஆத்மா எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுமானா புரியாது. யாரால புரிஞ்சுக்க முடியும்? பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு என்னுடைய இயற்கை, அவருடைய இயற்கைங்கிறது எங்க? அவருடைய நித்தியமான அந்த உலகத்துக்கு சென்றடைய முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. இங்க படத்துல பாத்தீங்கன்னா 2 பறவைகள் இருக்கு பாத்தீங்களா? இங்க கீழே ஒரு பறவை பழம் தின்னுது, மேல ஒரு பறவை வந்து அந்த பழம் சாப்பிட்ற பறவையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஜீவாத்மா, இது வந்து பரமாத்மா. ரெண்டும் எங்க இருக்கு? இந்த உடலுங்கிற அந்த மரத்துக்குள்ள இருக்குது இந்த பறவைகள் இரண்டும். இதுதான் கஷேத்திரம், இது பறவை, இது வந்து கஷேத்திரஞன் 2 பேரும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து இத பத்தி தெரிஞ்சுக்கிறது நமக்கு வந்து தகுதி என்ன தகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு என்னென்ன, எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்? கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன்னா யாரு, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த விஞ்ஞானம். இது வந்து பகவத் விஞ்ஞானம். இது வந்து நம்ம படிக்கிற இது இருக்கு இல்லையா, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி, அது இல்லை. இது வந்து ஆன்மீக விஞ்ஞானம். இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தை யாரால புரிஞ்சுக்க முடியும்? மத் பக்த. மத் பக்தன்னா என்ன? மத்துனா என்ன? என்னுடைய பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். பகவானுடைய பக்தர்களால் மட்டும்தான் இந்த கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் பக்தர்கள் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. கிருஷ்ணர் மறுபடியும் பக்தர்களால் மத் பக்த என்று சொல்கிறார். பக்தி யோகத்தின் முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறோம். அதாவது பக்தி யோகம் நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? என்னென்ன யோகம் படிச்சுட்டு இருக்கிறோம்? கர்ம யோகம் படிச்சிருக்கோம், அடுத்தது பக்தி யோகம் படிச்சிட்டோம், ஞான யோகம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? 13வது சாப்டர்ல இருந்து 18 வரையிலும் ஞான யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 7ல இருந்து 12 வரையிலும் பக்தி யோகத்தை படிச்சோம். முதல் 6 சாப்டர் கர்மயோகம் படிச்சோம். இந்த பக்தி யோகம் இருக்கிறதுலயே முக்கியமான யோகம் எதுன்னா பக்தி யோகம். இந்த பக்தி யோகம் இருந்தா மட்டும்தான் நம்ம கர்மயோகம் செஞ்சாலும் சரி, அது ஞான யோகம் செஞ்சாலும் சரி, அஷ்டாங்க யோகம் செஞ்சாலும் சரி, நாம அந்த நிலைக்கு பகவானுடைய பக்தர் நிலைக்கு நம்மளால உயர முடியும். இதுல இருந்து பக்தி யோகம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் உடையது அப்படிங்கிறத நம்ம உணரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை பாடம். இதுல என்ன வாழ்க்கை பாடமா கொடுத்துருக்குறாங்க? நான் இவ்வுடல் அப்படிங்கிறது வந்து நம்ம உடலை நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? இந்த உடல் தான் நாம அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். இதுவரையிலும் நம்ம வந்து இப்ப வந்து மாதாஜி வந்து குமுதாரவி மாதாஜி என்ன செய்வோம்? நம்ம கூப்பிட்டோம்னா குமுதாரவின்னு கூப்பிட்டா அது அவங்கள ஆன்மாவை கூப்பிடுறோமா, அவங்க உடலை பத்தி கூப்பிடுறோமா? அவங்க உடலுக்கு சூட்டப்பட்ட பெயர் தான் இது இல்லையா? அந்த உடலுக்கு தான் நம்ம அவங்களுக்கு பேர் வச்சு அழைக்கிறோம். ஆன்மாவுக்கு பேர் இருக்கா? நிச்சயமா கிடையாது. அதனால நம்ம என்ன வச்சுக்கிறோம்? இந்த உடலை வந்து ஆன்மாவோட ஒண்ணுபடுத்தி பார்க்கிறோம். அது வந்து வெறுக்கத்தக்கது அப்படிங்கிறத பகவான் சொல்றாருங்க. நாம அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது. நம்மளை வந்து பந்தப்படுத்தும் அது. அதே சமயத்துல நாம் வந்து ஒரு ஆத்மா. நீ யாரு அப்படின்னு கேட்டா, நான் ஒரு ஆத்மா, ஆன்மீக ஆத்மா அப்படிங்கிறது தான் நம்ம மனசுல தோன்றணும். அது யாரும் இந்த உலகத்துல சொன்னா நம்ப மாட்டாங்க, சிரிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா நாம உணரணும், நாம ஒரு ஆன்மா, நான் இந்த உடல் அல்ல அப்படிங்கிறது. அப்படி நினைச்சாதான் நாம இந்த உடல்ல இருந்து விடுதலை அடைஞ்சு பகவானை சென்றடைய முடியும். நம்மளுடைய குறிக்கோள்லாம் என்னவா இருக்கணும்? பகவானை சென்றடைகிறதுதான் குறிக்கோள்னா
நாம இந்த உடலோட நம்மள சம்பந்தப்படுத்திக்க கூடாது, நாம இந்த ஆத்மாவோட நம்மள சம்பந்தப்படுத்தணும் அப்படிங்கறத நமக்கு இதான் வாழ்க்கை பாடமா நமக்கு இங்க சொல்லி இருக்கிறாங்க. யாருக்காவது ஏதாவது இல்ல டவுட் இருந்தா அப்போ கேளுங்க, இல்ல கடைசியில வேணாலும் கேட்டுக்கலாம். இது மட்டும் சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இது மட்டும் சொல்லுங்க. இன்னொரு தடவை இதையும் உங்களோட சொல்லுங்க. இன்னொரு தடவை சொல்லவா? ஆமாங்க. ஓகே ஓகே. அதாவது நம்ம செகண்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சுட்டோம் இல்லையா, நம்ம ஆன்மாவை உடல் வேறு ஆன்மா வேறுன்னு வந்து அர்ஜுனனுக்கு வந்து சாங்கிய தத்துவத்தை வந்து கிருஷ்ணர் சொல்றாரு. படிச்சீங்களா இல்லையா? லெவல் 1ல படிச்சிருக்கேங்க. படிச்சீங்க இல்லையா? ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இன்னமும் நம்ம வந்து இப்ப யாராவது நம்ம வந்து இப்போ உங்க பேரை தான் நான் உதாரணத்துக்கு எடுத்தேன், குமுதா ரவி அப்படின்னா, இப்போ உங்க பேர் வந்து அந்த பேர் எதுக்கு சொந்தம்? உங்க உடலுக்கா, அந்த உங்க உடல் ஆன்மாவுக்கா? உடலுக்கு தான் சொந்தம். உடலுக்கு தான் சொந்தம். உங்க ஆன்மாவுக்கு பேர் இருக்கா? பெயர் இல்லைங்க அதுக்கு. பேர் இல்ல. அந்த ஆன்மாவுக்கு வந்து பிறப்பு இல்ல, இறப்பு இல்ல, பேர் இல்ல, எதுவும் கிடையாது. ஆனா இந்த உடலுக்கு வந்து என்ன இருக்கு? பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்கு, பேர் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா இது அழியக்கூடியது. ஆனா ஆன்மா எப்படிப்பட்டது? அழியாதது. அது வந்து எட்டர்னல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த உடல் வந்து நம்ம உடலோட நம்மளை சம்பந்தப்படுத்தி வச்சிருந்தோம்னா நாம வந்து என்ன செய்வோம், இந்த உடலை இங்க இருக்க பொருள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இதுலயே உழண்டுகிட்டு இருப்போம், திருப்பி திருப்பி பிறவி எடுப்போம். ஆனா நாம வந்து ஒரு ஆன்மா, நம்ம ஆன்மா வந்து எங்க போகணும்? அதோட உண்மையான இருப்பிடம் பகவானுடைய நித்திய உலகம், அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம செயல்களை செஞ்சாதான் இந்த உலகத்தில இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சு முக்தி அடைய முடியும். அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இங்க சொல்லப்பட்ட பாடம். புரியுதா மாதாஜி? புரியுதுங்க மாதாஜி. அழகா சொன்னீங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இதுல என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் பாடம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டுப்பாட்டாளர்கள் இருக்க முயல்வதை விட நமது கட்டுப்பாட்டை கிருஷ்ணரிடம் அளிக்க வேண்டும். அதாவது நாம என்ன செய்யறோம், இந்த உலகத்துல இருக்க பொருள், அதாவது இயற்கையெல்லாம் நம்ம கட்டுக்குள்ள நாம வந்து அடக்கி ஆளணும்னு நினைக்கிறோம். இந்த உலகத்துல இங்க இருக்க வளங்கள் எல்லாம் நம்ம ஆளறோம். இப்ப வந்து என்ன செய்யறோம், மலையில இருந்து அங்க இருந்து சுரண்டி எடுக்கிறோம். சுரங்கங்கள்ல இருந்து நம்ம வந்து பொண்ணும் பொருளும் சுரண்டி எடுக்கிறோம். இது மண்ணுக்குள்ள வந்து என்ன இருக்கோ நம்ம வந்து மண்ணெல்லாம் தேவையான மணல்லாம் வந்து சுரண்டி எடுக்கிறோம். அப்புறம் கடல்ல இருக்க முத்து அதெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறோம். இதெல்லாம் வந்து என்னன்னா இங்க இருக்க பொருள்களை அனுபவிக்க ஆசைப்படுறோம் இல்லையா? அந்த எல்லாமே இங்க இருக்க இயற்கை வளங்கள் எல்லாம் நாம வந்து அனுபவிக்க ஆசைப்படுறோம் இல்லையா? அந்த இயற்கையை ஆள்றதுக்கு நம்ம நினைக்கிறத விட நாம என்ன செய்யணும், நம்மளை வந்து பகவான்கிட்ட ஆள்றதுக்கு நம்மள ஒப்படைக்கணும். பகவான் கிருஷ்ணர் நம்மளை ஆள்றதுக்கு நம்ம அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அப்ப நாம உண்மையான ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை நம்மளால அடைய முடியும். ஏன்னா நம்ம வந்து எஜமானனா இருக்கும் பொழுது நமக்கு வந்து பொறுப்புகள் அதிகம். நம்ம இந்த இயற்கையை ஆளணும்னாலே நம்ம அந்த எஜமானத்தன்மைக்கு வந்துடுறோம். அப்ப நமக்கு பொறுப்பு அதிகமாயிடும், வந்து நமக்கு நிம்மதி இருக்காது. ஆனா நாம நம்மள வந்து பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுங்க, அப்ப நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம், பகவான் பார்த்துக்குவார் நம்மள. அதனால அந்த இடத்துல நம்ம எப்படி இருப்போம்னா ரொம்ப சுதந்திரமா சந்தோஷமா நம்ம இருக்க முடியும். அதுதான் நம்மளுடைய உண்மையான நிலையும் கூட அப்படிங்கிறது ஒரு பாடமா இங்க சொல்லியிருக்காங்க. புரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து யார் உண்மையான அனுபவிப்பாளர் அப்படின்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. இப்ப வந்து நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான் உண்மையா அனுபவிக்கிறோம் அப்படின்னு, இயற்கைகளெல்லாம் அனுபவிக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணால படம் பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம், காதால பாட்டு கேட்கிறோம், அனுபவிக்கிறோம், சந்தோஷமா நம்ம விரும்பியதை சாப்பிடுறோம், நல்லா அனுபவிக்கிறோம், நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு நம்ம அனுபவிக்கிறதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது எல்லாமே என்ன, ஒரு டெம்பரரி. உண்மையான அனுபவிப்பாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான். அவரு தான் வந்து என்ஜாயர், சூப்பர் என்ஜாயர் அவரு தான். நாமெல்லாம் வந்து என்ன இங்க பாருங்க, இந்த படத்துல பாத்தீங்கன்னா வந்து என்ன செய்யறாங்க, ஒரு இது ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க மாதிரி இருக்காங்க பார்க்க. ஆணும் பெண்ணுமா என்ன செய்யறாங்க, அங்க ஒரு பார்ல போய் தண்ணி அடிக்கிறாங்க. இது வந்து அவங்க என்ஜாய் பண்றதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அந்த என்ஜாய்மெண்ட் வந்து எதுக்கு வழிவகுக்கும், பின்னாடி வந்து அவங்களை துன்பத்துலதான் கொண்டு விடும். உண்மையான என்ஜாய்மெண்ட் அது கிடையாது. அது அவங்களுக்கு புரியல. அதுதான் இங்க சொல்லியிருக்காரு, நாமெல்லாம் என்ஜாய் பண்றது எல்லாமே டெம்பரரி. பகவான் தான் உண்மையான என்ஜாயர். அவரு மட்டும்தான் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடியவர். நாமெல்லாம் அவரை
அவரால நாம அனுபவிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் விருப்பப்படும் போதெல்லாம் நம்மளை படைச்சு, நம்மளை காத்து, நம்மளை ரட்சிச்சு, நம்மளை அழிச்சு, அவர் நம்மள ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அவரு தான் உண்மையான சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கிறது இதுல 20ல இருந்து 26 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல இப்ப பார்க்க போறோம். 20வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபர்வ அபி விகாரம் க்ஷ குணாம்ஷ சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட இயற்கை அப்படின்னா என்ன? இந்த இது பிரபஞ்சங்கள் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு? நாமெல்லாம் இங்க வாழணும், நமக்கு தேவையான வசதிகள் எல்லாம் படைச்சு கொடுத்திருக்காரு பகவான். அதுதான் ஜட இயற்கை. இந்த பிரபஞ்சம் தோற்றம் அதுதான் ஜட இயற்கை. அடுத்தது உயிர் வாழி. நம்ம இது பகவத்கீதை ஆரம்பிக்கும் போதே 5 விஷயங்களை நம்ம படிச்சோம். யாருக்கா சொல்ல தெரியுமா அந்த 5 விஷயங்கள் இதுல முக்கியமா சொல்லப்பட்டது? பகவத்கீதை முழுக்க அந்த 5 விஷயங்களை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானே சொல்றேன். 1 ஜீவாத்மா, 2 பரமாத்மா, 3வது ஜட இயற்கை, 4வது காலம், 5வது கர்மா. இதுல ஜீவாத்மா, பரமாத்மா, ஜட இயற்கை, அப்புறம் காலம், இது 4 நிரந்தரமானது, அழிவற்றது. தோன்றி தோன்றி மறையும் இந்த ஜட இயற்கைங்கிறது, ஆனா அழிவற்றது. இந்த மாதிரி 4 எட்டாநாள். அதே சமயம் கர்மாங்கிறது மட்டும் மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறது. இந்த 5 விஷயங்களை தான் நம்ம பகவத்கீதை வருஷா படிச்சுட்டு இருக்கோம். அந்த ஜட இயற்கை தான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் அழிவே கிடையாது. இந்த உடல் தான் அழியுமே தவிர ஆத்மா அழியாது. அது என்ன செய்யும்? இந்த உடலை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு இடத்துல தங்கி இருக்கும். பகவானுடைய உடல்லையோ இல்ல வேற ஏதாவது ஒரு அடுத்த உடல் கிடைக்கிற வரையிலும் அது ஒரு இடத்துலதான் இருந்துட்டு இருக்கும். திரும்ப ஒரு உடல் நமக்கு அமையும் பொழுது அது இன்னொரு உடலுக்குள்ள வருமே தவிர இல்ல பகவானுடைய போய் அந்த உலகத்துல போய் முக்தி பெற்ற ஆத்மாவா அங்க போறதுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு பகவான் பக்தியில ஈடுபட்டா நம்ம முக்தி பெற்ற ஆத்மாவா அங்க போயிடுவோம். இல்லையா நம்ம பக்தி குறைவா இருந்து நம்ம இந்த ஜட இயற்கை ஆள விருப்பப்பட்டோம்னா திரும்பவும் இந்த உலகத்திலே நம்ம பிறப்போமே தவிர இந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கறது தான் இதுல சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது அப்படிங்கிறத சொல்ல விடுங்க. ஜட இயற்கையும் அப்படிதான், தோன்றி தோன்றி மறையுமே தவிர அழியும், மறுபடியும் தோன்றும். இப்படித்தான் அது இத்தனை மாற்றங்கள். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வருங்க ஓர் அறிவு உயிர்ல இருந்து நம்ம 6 அறிவு ஜீவன் வரையிலும் இங்க காட்டியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இதுல இருந்து 6 அறிவு ஜீவன் வரையிலும் நம்ம பலவிதமான உயிர்வாழிகள் இருக்காங்க. அந்த உயிர்வாழிகளுடைய மாற்றங்கள் எப்படி இந்த ஓரறிவு உயிர்ல இருந்து 2வது ஈரறிவு, 3வது அறிவு அப்படிங்கிற வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி வருது இல்லையா? அந்த மாற்றங்கள். அப்புறம் இந்த ஜட குணங்கள், ஜடத்தோட குணங்கள் என்ன? சத்துவம், ரஜோ, தமோ, அந்த 3 குணங்கள். இது எல்லாம் எதுல இருந்து உற்பத்தி ஆகுது? இந்த ஜட இயற்கையில இருந்து உற்பத்தி ஆகுது. ஜட இயற்கை தான் இந்த மாற்றங்களுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல அடுத்தது சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஜீவாத்மாவுடைய குணநலன்கள் என்ன, ஜட இயற்கையோட குணநலன்கள் என்ன, பரமாத்மாவோட குணங்கள் என்ன, நாம எவ்வாறு பக்குவம் அடையுது, யார் உண்மையான அனுபவிப்பாளர், இத பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப ஜீவாத்மாவுடைய குணநலன்கள் சொல்லியிருக்காங்க. ஜீவாத்மா எப்படிப்பட்டது? ஆரம்பமற்றது. அதுக்கு முடிவும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது. பகவான் எப்படி ஆரம்பமும் முடிவும் அற்றவரோ அதே போலதான் நம்ம ஆத்மாக்களுக்கும் ஆரம்பம் முடிவு கிடையாது. அது எட்டாநாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பௌதீக இயற்கையை அனுபவிக்க நினைப்பதால் இந்த பிரபஞ்சத்துல இருக்க வளங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்கணும், நாம எஜமானனா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறதுனாலதான் நாம இந்த உலகத்துல பிறந்து என்ன செய்யறோம்? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி பகவானுடைய உலகத்திலேயே இருந்து அவருக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு நாம இங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம்னா நம்மளுடைய ஆசை. அடுத்தது
இந்த பௌதிக இயற்கை எவ்வளவுதான் நம்ம அனுபவிச்சாலும் நமக்கு வந்து சந்தோஷம் கிடைக்குதான்னா இல்ல. அப்பப்ப நமக்கு வந்து என்ன செய்யுது, ஒரு விரக்தி, வெறுப்பு இதெல்லாம் உண்டாக்குது. யாருமே கஷ்டப்படாம நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? உங்கள யாராவது சொல்லுங்க. யாராவது நான் கஷ்டமே படல, நான் ஃபுல்லா சந்தோஷத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. முடியாது இல்லையா? நம்ம முடியாது. வந்து நம்ம வந்து பெரும்பான்மை கஷ்டத்துல தான் இருக்கிறோம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம் அடைவோம். அதுதான் இந்த இயற்கை. நம்ம இந்த உலகத்துல பிறந்து வந்தா அது நமக்கு என்ன செய்யுது, கஷ்டங்களை தான் அதிகமா கொடுக்குது. வெறுப்பு தான் நமக்கு வரும், அப்பப்ப வெறுப்பு வரும். அதுதான் நம்ம வந்து இந்த உலகத்துல நம்மளுடைய ஆசை காரணமா இங்க வந்துட்டோம். செயல் மற்றும் விருப்பத்தை பொறுத்து 84 லட்சம் உயிர். நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அதாவது கருமங்கள், நல்ல செயலா செய்யறோமா, கெட்ட காரியத்தை பண்றோமா, அதை பொறுத்ததும் நாம விருப்பம், நம்மளுடைய விருப்பம் என்ன இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்வோம், பரத மகாராஜா கதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், லெவல் 1ல. அவரு மானம் நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டாரு, மானா பிறந்தாரு இல்லையா? படிச்சீங்களா இல்லையா? படிச்சேன் மாதாஜி. ஆமாங்க. மாதாஜி. ஓகே. அது அப்ப வந்து அவருடைய விருப்பம். மானம் நினைச்சுக்கிட்டே இருந்தனால மானா பிறந்தாரு. அது விருப்பம். அப்புறம் செயல். நம்ம என்ன செய்யறோம், நல்ல காரியம் பண்ணோம்னா நமக்கு நல்லது ஒரு உடல் கிடைக்கும், தேவ உடல் கூட கிடைக்கும். நம்ம கெட்ட காரியம் பண்ணா அசுர உடல்ல கொடுப்பாங்க. ஏன் மிருகமா கூட நம்ம பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 84 லட்சம் உயிர்வாழிகள்ல ஏதோ ஒரு உயிரினமா நம்ம வந்து அடுத்தது பிறவி எடுக்கிறோம். இதுதான் ஜீவாத்மாவுடைய குணநலன்கள். இப்ப இயற்கை, ஜட இயற்கையோட குணங்கள் என்ன அப்படின்னா, அதுவும் எட்டர்னல். அதுக்கும் ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. தற்காலிக தோற்றம். அப்பப்ப தற்காலிகமா இந்த உலகம் தோன்றுது, அப்புறம் வந்து மாறிக்கொண்டே இருக்குது. பாத்தீங்கன்னா இப்ப வசந்த காலம் வருது, அப்புறம் மழை காலம் வருது, கோடை காலம் வருது, மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு நிரந்தரமா இருக்கிறது இல்ல. அப்புறம் இது என்ன செய்யுது, ஜீவாத்மாக்கு தங்குமிடமா இருக்கு. நாமெல்லாம் பிறந்து வந்து இந்த நமக்கெல்லாம் எங்கேயாவது ஒரு இடம் வேணுமே உட்கார்ந்துக்கிறதுக்கு. அந்த இடமா இருந்து பகவான் வந்து இந்த உலகத்தை படைச்சு கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஜீவனை முக்குணங்களால் கற்பு. அது சும்மா இருக்குதான்னா இல்ல. அதோட வேலையே நம்மளோட 3 குணங்கள்ல சிக்க வைக்கிறது தான். ஒண்ணு சத்துவ குணமா இருக்கும், அவங்க வந்து சாதுக்கள், அவங்க வந்து முனிவர்கள், தபஸ்விகள்லாம், சாதுக்கள்லாம், பிராமணர்கள்லாம் சத்துவ குணத்துல இருப்பாங்க. அரசர்கள், அப்புறம் வந்து நம்மளை போன்ற மனிதர்கள்லாம் எந்த குணத்துல இருப்போம், ரஜோ குணத்துல இருப்போம். அதே சமயம் தமோ குணத்துல பாத்தீங்கன்னா, அதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, சோம்பேறித்தனமா தூங்கிட்டு மயக்கத்தோட இருக்கக்கூடிய அந்த மாதிரி 3 குணங்கள்லயும் நம்மளை கட்டி வைக்கிறது எது, இந்த ஜட இயற்கை. அதுதான் அதோட குணம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இது ரெண்டுலயும் என்ன சொல்லியிருக்காங்க, மீண்டும் மீண்டும் இயற்கை என்னை தோற்கடிக்கிறது. நாம இயற்கையை நம்மளால ஜெயிக்க முடியுதா? முடியவே முடியாது. ஒரு ஒரு கொரோனா வந்து நம்மளை வந்து புரட்டி போட்டு நம்மளை வந்து ஆன்லைன் கிளாஸ் நமக்கு ஆரம்பிச்சு வச்சுது. அது மாதிரி வந்து ஒரு புயலோ மழையோ வந்தா நம்மளால தடுக்கவே முடியாது. இயற்கை வந்து என்ன செய்யுது, எப்பொழுதும் நம்மளை வந்து தோற்கடிக்கும் இல்லையா? அப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், நம்மளுடைய அன்பை தவறான இடத்துல செலுத்திக்கிறோம் அப்படிங்கறத நமக்கு உணர்த்துது. அப்பப்ப நம்ம வந்து நம்ம என்ன செய்யறோம், ஏன் நாம இந்த ஜட இயற்கைக்கு வந்தோம் அப்படிங்கிறத நாம உணர்ந்து பார்க்கணும். அதுதான் நமக்கு வந்து இங்க சொல்லியிருக்காங்க. இப்ப பரமாத்மாவுடைய குணநலன்கள். அவர் என்ன செய்யறாரு, உன்னத அனுபவிப்பாளர். அவர் தான் சுப்ரீம் என்ஜாயர். அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய சுதந்திரம், முழு சுதந்திரம் அவருக்கு தான் இருக்கு. அவர் தான் உரிமையாளர், எல்லாத்தையும் படைக்கக்கூடியவர். இப்ப வந்து நம்ம ஒரு வீடு வாங்கணும்னா அது என்னோட வீடுன்னு நம்ம சொந்தம் பண்றோம் இல்லையா? அவர் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சவர் இல்லையா? அவருக்கு தானே அந்த உலகம் சொந்தம். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து சாட்சி. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அவர் வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டு, பரமாத்மா ரூபத்துல இருந்துகிட்டு நம்ம செய்யறதெல்லாம் அவரு இங்க கண்காணிச்சுக்கிட்டே இருக்காரு. சாட்சி பறவைன்னு சொல்லுவோம். 2 பறவைகள்ல ஒரு பறவை வந்து பழம் தின்னும் பறவை, இன்னொன்னு சாட்சி பறவை. பார்த்துக்கிட்டே இருப்பார் நம்மள. அப்புறம் அனுமதிக்கிறவர். நாம என்ன பண்றாரு, இந்த செயலை செய்யலாமா வேண்டாமாங்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது தான் அவரு தான். எல்லா செயலும் நம்ம நினைச்சது விருப்பப்பட்டது அனைத்தும் நம்மளால செய்ய முடியுதான்னா இல்ல. சில செயல்களை நம்மளால செய்ய முடியாது. ஏன்னா பகவான் அங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு, எந்த நேரமும் நம்மள கிருஷ்ணர் வந்து நம்மள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைவுல வச்சுக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இத இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆத்மா என்ன செய்யுது, ஃபர்ஸ்ட் பரமாத்மா கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. எங்க வந்துருச்சு, அவரோட இருப்பிடத்துல இருந்து இந்த உலகத்துக்கு வந்துட்டு அது என்ன செய்யுது, விருப்பப்படுது. என்னத்தை விருப்பப்படுது, இந்த உலகத்துல இருக்கிறதெல்லாம் அனுபவிக்கணும், இந்த இயற்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத விருப்பப்படுது. விருப்பப்படுறதுனால அதுக்கு ஒரு உடல் கிடைக்குது.
அப்போ நமக்கு இந்த மனித உடல் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நாய் உடல் கிடைச்சிருக்கு. சில பேருக்கு வந்து பூனை உடல் கிடைச்சிருக்கு. அவங்களும் ஆத்மாதான். அவங்க விருப்பம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த உடலை பகவான் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது. ஜட இயற்கை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, படைக்கிறதுக்கு முன்னாடி பகவான் இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி பகவானுடைய மகாவிஷ்ணு அந்த காரணோகதாய் விஷ்ணுவோடைய உடலுக்குள்ள அவருடைய திருவயிற்றுக்குள்ள எல்லாம் உள்ள அடங்கி இருந்தது. அது படைக்கிறது எப்படின்னா அவரோட மூச்சு காற்று. அவர் வந்து சுவாசம் விடுறாரு இல்லையா, அவர் வெளி சுவாசம் வரும்போது பிரபஞ்சங்கள்லாம் வெளியில, அது உள் சுவாசம் வரும்போது எல்லா பிரபஞ்சங்களும் அண்டங்களும் உள்ள அவருக்குள்ள போய் அடங்குது. அவருடைய சுவாசம் வந்து மிக மிக நீண்ட சுவாசம். அந்த மாதிரி படைக்கப்படும் போது உயிர்வாழிகள்லாம் என்ன செய்யறாங்க, அந்த உடல்ல இருந்து வெளியில வர்றாங்க. அந்த ஒரு அண்டங்கள்லாம் படைக்கிறார் இல்லையா, அதுல இருந்து உயிர்வாழிகள்லாம் வராங்க. அப்புறம் வந்து இந்த உலகத்துல வந்து நாம வந்து என்ன செய்யறோம், இந்த உலகத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த உடலை வந்து நம்ம எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து திரும்பவும் அந்த உலகத்துக்கு போறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாதான் மனித உடல் கிடைச்சிருக்குது. நாம வந்து அதை தப்பா பிரயோகப்படுத்துறோம். இந்த உடல்ல எடுத்துக்கிட்டு நாம என்ன பண்றோம், இங்க இருக்கிறதெல்லாம் அனுபவிக்கணும், நம்ம சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வேலை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, நம்ம திரும்ப போக வேண்டிய இடம் எது, நமக்கு இது போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிற அந்த இதே நம்ம வந்து மறந்துடுறோம். உடலை சார்ந்தே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆன்மாவை சார்ந்து வாழ்ந்தோம்னா நாம போக வேண்டிய இடம் பகவானுடைய இருப்பிடம். அதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு இது. அந்த என்ன செய்யணும், அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தணும், பக்தி தொண்டு செஞ்சு பகவானை சென்றடையணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்பட்ட நமக்கு ஒரு குறிப்பு. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ புருஷான்னா யாருன்னா ஒருவர் தான் பகவான் ஒருவரே. அதான் 15வது சாப்டர்ல புருஷோத்தம யோகம்னு சொல்லியிருக்காங்க. அவர் தான் எஜமானர், அவர் தான் கட்டுப்படுத்துபவர், அவர் தான் அனுபவிப்பவர், அவர் தான் அனைத்திற்கும் உரிமையாளர், அவர் தான் பராமரிக்கக்கூடியவர். ஆனா ஜீவன் அப்படி கிடையாது. ஜீவன் வந்து எஜமானன் அல்ல. ஆனா நம்ம என்ன செய்யறோம், எஜமானன் போன்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்குது. ஏன் இப்படி இருக்கு, ஏன்னா பகவானுடைய சக்தி, அவருடைய அங்க துணுக்கு தான் நாம. அவருக்கு இருக்க குணங்கள் எல்லாம் நமக்கும் இருக்கு. அவர்கிட்ட அளவில் அடங்காத அளவுக்கு இருக்கு. நம்மகிட்ட ஒரு கடுகு அளவுக்கு நம்மகிட்ட இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யறோம், நாமளும் ஆளணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் சில சமயங்கள்ல நம்மளையும் புருஷா அப்படின்னு சொல்றாங்க. புருஷா அப்படிங்கிறது ஒரு குட்டி புருஷா. பகவான் தான் விபு ஆத்மா, அவரு தான் உண்மையான புருஷன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஜீவாத்மா புருஷனாவாதா மாதாஜி? ஜீவாத்மா புருஷான்னா குட்டி புருஷா. அதாவது இப்ப நம்ம உலகத்துல இப்ப நம்ம ஒரு கணவனை என்ன சொல்றோம், புருஷன் தானே சொல்றோம். அது வந்து அது வந்து ஒரு குட்டி புருஷா அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த உலகத்துல. ஆனா உண்மையான புருஷன் வந்து பகவான் தான். நாமெல்லாம் பிரகிருதினா வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து பெண்பால், பெண்ணினம்னு அர்த்தம். உலகத்துல வந்து அத்தனை பேரும் பிரகிருதி தான். எல்லா உயிர்வாழியும் பிரகிருதி தான். பகவான் ஒருவர் தான் புருஷோர். அவர் மட்டுமே புருஷோத்தமன் பேரு. ஆக மொத்தம் நம்ம எல்லாம் ஆண் இனம் பெண்ணினம்னு பிறந்திருந்தா கூட அத்தனையும் என்னன்னா பகவானுக்கு நாம் அத்தனை பேருமே பெண்ணினம் தான். பகவான் மட்டுமே புருஷர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நாம வந்து இந்த உலகத்துல நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால நம்ம ஒரு புருஷா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, உயர்ந்த வாழிகளான உயிர்வாழ்கள் எவ்வாறு இந்த ஜட இயற்கையில நம்ம எல்லாம் வந்து உயர்ந்த இது, அதாவது ஜட இயற்கை வந்து நம்மளை விட தாழ்ந்த நிலை, நல்லா தெரிஞ்சுக்கணும். அது வந்து பகிரங்க சக்தி, அது வந்து நம்மளை விட தாழ்ந்த நிலையில இருக்குது. நாம வந்து உயர்ந்த நிலையில இருக்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த உயிர்வாழிகள்லாம் எப்படி இந்த ஜட இயற்கைக்குள்ள வந்துட்டோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்துட்டு அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேணாம். அதுல இருந்து நம்ம எப்படி வெளியேறி பகவானை சென்றடையணும் அப்படிங்கறதான் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கறதான் இங்க சொல்லியிருக்காங்க. தெரியாம வந்துட்டோம் இந்த உலகத்துக்கு, ஆனா இதை விட்டு நம்ம வெளியேறி போயே ஆகணும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், அந்த சம்சார சாகரத்துல தத்தளிச்சுட்டு தான் இருக்கிறோம் இன்னமும். இதை விட்டு வெளியேறணும்னா நம்ம என்ன செய்யணும், பகவானை நோக்கி கையை தூக்கணும். பகவானை நோக்கி எப்படி கையை தூக்கணும், அவர் நம்மளை காப்பாத்த காத்துக்கிட்டு இருக்காரு. நாம அவருக்கு பக்தி தொண்டாற்றணும். இப்ப என்ன செய்யறாங்க, இங்க பகவானை தியானம் பண்றாங்க. பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மனசால பகவானை தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் நமக்கு வழி. இங்க இருந்து வெளியேறதுக்கு கலியுக தர்மம் சங்கீர்த்தனை யஜ்ஞம்
அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கலியுகத்துல நம்ம சங்கீர்த்தனம் பகவானை நினைச்சு ஹரிநாமம் சொல்ல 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 நாம இந்த உலகத்துல இருந்து விடுதலை அடைவோம் அப்படிங்கிறது இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் 20ஓட நிறுத்திக்கலாமா மாதாஜி? இப்ப இன்னுக்கு மேல எடுத்தா டைம் ஆயிடும் இல்லையா? சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் பதில் சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எடுத்துக்கலாங்களா மாதாஜி? இது சரி மாதாஜி. என்ன மாதாஜி ருக்மணி சொல்லுங்க மாதாஜி எதுவும் சொல்றாங்க. இல்ல சொல்லுங்க இல்ல மாதாஜி, உங்க மாதாஜி, விருப்பம் தான். இல்ல மாதாஜி நிறுத்தலாம்னு இல்லை. சரி மாதாஜி, பரவாயில்ல. இல்ல உங்க விருப்பம் தான். ஏன்னா 1 hour ஆக போகுது. உங்களுக்கு ஏதாவது இப்ப டவுட்ஸ் இருந்தா கிளியர் பண்ணலாம், அதுக்காக கேட்டேன். உங்களுக்கு சரி. ஏதாவது இந்த பாடம் இதுவரையிலும் 24 நடத்துனது? ஆ? 24 நீங்க. 24 மூலக்கூறுகள், அதை பத்தி யாராவது சொல்ல முடியுமா? அதை பத்தி நான் சொல்றேன். இதை வந்து வேணா ஸ்கிரீனை இது பண்ணிட்டு இன்னைக்கு வந்து 20ஓட முடிச்சிருக்கோம் மாதாஜி, ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது உங்க மாதாஜி வரும்போது நீங்க அதை சொல்லலாம். ஓகேவா? 13வது சரி மாதாஜி. இப்போ வந்து நம்ம 24 எலிமெண்ட்ஸை பத்தி நம்ம பார்க்கலாம். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லலாம், இல்லைன்னா நானே சொல்றேன். நீங்களே சொல்லுங்க மாதாஜி. நீங்களே சொல்லுங்க ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, நானே சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ நமக்கு வந்து நம்ம உடல் வந்து 24 எலிமெண்ட்ஸால ஆனது அப்படின்னு நம்ம சொல்றோம். அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன், வேணா எழுதிங்க, குறிச்சு வச்சுங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்துங்க எல்லாருமே. இப்போ பஞ்சபூதங்கள் என்னென்னு யாராவது சொல்ல முடியுமா? நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5 பஞ்சபூதங்கள் 5. அது ஒரு 5 எழுதி வச்சுங்க. ஓகேவா? அடுத்தது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் 5 இருக்கு. ஞானேந்திரியங்கள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்றேன், அதையும் குறிச்சுங்க. நம்முடைய கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். இந்த 5 வந்து என்னது? ஞானத்தை நம்ம வந்து இதை கண்ணை வச்சுதான் நம்ம ஒண்ணு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொருளை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். காதை வச்சுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் ஞானேந்திரியங்கள். ஞானத்தை உணர்த்ததுனால அது ஞானேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது 5. ஓகேவா? புரிச்சிட்டீங்களா மாதாஜி? அடுத்தது கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள் என்ன 5னா, குரல், நம்முடைய வழியா நம்ம பேசுறோம் இல்லையா, குரல், நம்மளோட குரல். அப்புறம் கால்கள், நடக்க உதவுது கால்கள், கைகள், அப்புறம் ஆசனவாய், பாலுறுப்பு. இதெல்லாம் வந்து கர்மேந்திரியங்கள். இதெல்லாம் கர்மத்தை செய்யுது, ஒரு வேலையை செய்யுது. அதனால இது கர்மேந்திரியங்கள் 5. மொத்தம் இது வரைக்கும் 15 ஆயிடுச்சா? மாதாஜி 5வது என்ன மாதாஜி? பாலுறுப்பு. குரல், கைகள், கால்கள், அப்புறம் இது 5வது என்ன? ஆசனவாய், பாலுறுப்பு. ஓகேவா? அடுத்தது சென்ஸ் ஆப்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து சென்சஸ்ங்கிறது வந்து நம்ம புலன்கள். சென்ஸ் ஆப்ஜெக்டிவ்னா என்ன? அதை வந்து உணரக்கூடிய, அதாவது புலன்பொருட்கள். புலன்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மூக்கால என்ன உணர்றோம்? வாசனை. மூக்கால வாசனை உணர்றோமா? நாக்கால சுவை உணர்றோமா? கண்ணால வந்து நம்ம உருவத்தை பார்க்க முடியுதா? அப்புறம் நம்ம தோளால நம்ம வந்து ஒரு தொடு உணர்வு நமக்கு தெரியுது. அடுத்தது காதால ஒளி கேட்கிற சக்தி நமக்கு இருக்குது. இந்த 5 வந்து புலன்பொருட்கள். குறிச்சு வாசனை, சுவை, உருவம், தொடு உணர்வு, ஒளி. ஒளின்னா காதால கேட்கக்கூடிய ஒளி. இது 5ம் இது புலன்பொருட்கள். மொத்தம் எத்தனை வந்திருக்கு மாதாஜி? 20 வந்துருச்சு. 20 வந்துருச்சா? ஓகே. மாதாஜி திருப்பி கொஞ்சம் சொல்லு. வாசனை, அப்புறம் என்ன இன்னும் 4 மாதாஜி? வாசனை, சுவை, நாக்கால சுவை, சுவை, கண்ணால் கூடியது உருவம், நம்ம உணரக்கூடிய
தொடு உணர்வு. அடுத்தது காதால கேட்கறது ஒலி, சப்தம். ஓகேவா? ஓகே மாதாஜி. இது இப்ப வந்து மொத்தம் 20 வந்துருச்சு. அப்புறம் இன்னும் 4 இருக்கே. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனம், புத்தி, அகங்காரம். நம்மள்ட்ட மனசுன்னு ஒண்ணு இருக்கா? நம்மள்ட்ட இன்டெலிஜென்ஸ் இருக்கா? அகங்காரம் இருக்கா? இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி. மனம், புத்தி, அகங்காரம் 3 ஆச்சா? இன்னொன்னு வந்து அவ்வியக்தம். அவ்வியக்தம்ங்கிறது தான் வந்து கண்ணுக்கு தென்படாம இருக்கக்கூடிய அந்த 3 குணங்கள் நம்மள்ட்ட எல்லார்கிட்டையும் இருக்குது. என்னென்ன குணம் இருக்கு? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணங்களும் அவ்வியக்தம்னு சொல்லப்படுது. அந்த குணங்கள் வந்து அவ்வியக்தம். அதோட செத்து எத்தனை ஆச்சு? 24 ஆச்சா? 24. ம்? 24 ஆயிடுச்சு மாதாஜி ஃபாஸ்டா போனதுனால எழுத முடியல. நீங்க கவலைப்படாதீங்க மாதாஜி. மாதாஜி. முதல்ல சொல்றீங்களா மாதாஜி? முதல்ல இருந்து சொல்லு. முதல்ல சொல்றேன். ஆனா நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேணாம். நம்ம பகவத்கீதை புஸ்தகம் எல்லார்கிட்டயும் இருக்கா? இருக்கு மாதாஜி. இருக்கு. அதுல வந்து 13 நம்ம இந்த படிக்கிற இந்த 13வது சாப்டர்ல 6, 7 அந்த ஸ்லோகத்தோட பர்பட்ல பாத்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கு. 13வது மாதாஜி ஒரு செகண்ட். 13வது ஸ்லோகத்துல 13வது சாப்டர்ல சாப்டர் 13ல 6, 7 ஸ்லோகம் நாங்க எடுக்கிறோம் மாதாஜி. 13வதுல 6, 7ங்களா? 6, 7 ஸ்லோகத்துல 6, 7 6, 7 இருக்கு. மகாபூதன்ய ஹாங்கிரே புத்திர் அதுங்களா? அதுதான் நீங்க பர்பட்ட படிச்சு பாத்தீங்கன்னா பஞ்சசேந்திரிய கேச்சரா ஓயா. அதாச்சும் நீங்க பொருளுரை படிச்சு பாருங்க. அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. நான் சொன்னது அத்தனையும் அதுல இருக்கு. சந்தோஷம். இருக்கு மாதாஜி. அப்புறம் வந்து இந்த 24 மூலக்கூறுகளாலதான் நம்ம உடல் ஆனது. இதோட கூட இன்னொன்னு என்ன இருக்குன்னா ஜீவாத்மா இருக்கு. அது கூடவே பரமாத்மா இருக்கு. மொத்தம் 26 நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா, பரமாத்மா. ஆமா அவங்க 2 பேரையும் சேர்த்தா 26. இல்லாட்டி நம்ம உடல் மட்டும் பாத்தீங்கன்னா 24 மூலக்கூறு 24 எலிமெண்ட்ஸ் அப்படிம்பாங்க. அதுதான் ஆனது நம்ம உடைய உடல் அப்படிங்கிறது. இதுதான் வந்து நம்ம உடலை பத்தி கஷேத்திரம்னா என்ன அப்படிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர். நீங்க கவனமா படிக்கணும். படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து இந்த என்ன செய்வோம், இந்த உலகத்தை நம்ம விரும்ப மாட்டோம். பகவானை நாடி நம்ம நம்முடைய வேலைகளை ஆரம்பிச்சிருவோம். அதுதான் இங்க வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, இப்ப நீங்க சொல்லி கொடுத்த சாப்டருங்களா மாதாஜி? இப்ப சொல்லி கொடுத்த இந்த சாப்டர் தான் மாதாஜி. 13 சாப்டர் தான் சொல்றேன் மாதாஜி. இந்த ஹோல் பகவத்கீதையில இந்த சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமான சாப்டர் இது. ஆமா ஆமா. ஏன்னா நம்ம உடலை பத்தியும் ஆத்மா பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பரமாத்மா பத்தி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதனால இது ரொம்ப முக்கியமான சாப்டர்னு சொல்லுவாங்க. ஞானம், இதெல்லாம் நமக்கு ஞானம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏதாவது இதுல இது வரைக்கும் புரிஞ்சுதா? ஏதாவது இன்னும் டவுட்ஸ் இருக்கா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நீங்க நல்ல விளக்கமா சொல்லி கொடுத்துட்டீங்க மாதாஜி. ஆனா இதுல படிக்கும்போது அந்த அளவுக்கா தெரிய மாட்டேங்குது. நீங்க அழகா நீங்க அப்போ வந்து டவுட்டை கேட்கலாம் மாதாஜி. ஒவ்வொரு கிளாஸ் முடிஞ்சோடனே கடைசியில ஒரு 10 நிமிஷம் நீங்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறதுக்குன்னு வச்சுங்க. இதை குறிச்சு வச்சுங்க நோட்ல. என்னென்ன கிளியர் அவங்களுக்கு சந்தேகம் இருக்கோ மனசுல அதெல்லாம் நீங்க வந்து எந்த டீச்சர் நடத்துறாங்களோ அவங்கள்ட்ட நீங்க கேட்டு கிளியர் பண்ணிக்கங்க. பால் உறுப்புனீங்களா? அதுக்கு என்ன, அதுக்கு வேற பேர் ஏதாவது இருக்குங்களா? குரல், கால், கை, ஆசனவாய் அப்படின்னீங்களா மாதாஜி? பால் உறுப்பு பிறப்பு உறுப்பு சொல்லுவோம் இல்லையா மாதாஜி? பிறப்பு உறுப்புகள் இருக்கு இல்லையா? அதுதான் பால் உறுப்பு. ஓகே மாதாஜி. அந்த ஜெனிட்டிஸ் சொல்லுவோம்ல, அதுதான். ஓகே. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எல்லாருக்கும் கிளியரா இருக்கா? இந்த 1 ஹவர்ல இவ்வளவுதான் என்னால முடிஞ்சது மாதாஜி. சாரி. அடுத்த வாரம் வந்து உங்க மாதாஜி வந்துருவாங்க. தாரணி மாதாஜி வந்து எடுத்துவாங்க. அழகா எடுத்தீங்க கிளாஸ். இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்ததுங்க மாதாஜி. நல்லா இருந்தது மாதாஜி. மாதாஜி எந்த டைம் எடுக்கிறீங்க? நீங்க கிளாஸ் எடுக்க போறீங்க? நான் அடுத்த இது செகண்ட் லெவல் 2 நான் தான் எடுப்போம் மாதாஜி. அநேகமா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லெவல் 1 வந்து என்னோட கிளாஸ் தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதை வேற ஒரு மாதாஜி எடுக்க போறாங்க. அடுத்த லெவல் 2 வந்து மறுபடியும் இந்த ஜனவரி மாசம் முடியுது.